சொல்றோம். மீன் வேல்யூ தியரத்துக்கு கீழே தான் 3 தியரம்ஸ் வருது. அதுல ஃபர்ஸ்ட் தியரம் என்னன்னா ரோல்ஸ் தியரம் சொல்றாங்க. அந்த ரோல்ஸ் தியரம் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா எஃப் ஆஃப் எக்ஸ்ன்ற ஒரு ஃபங்க்ஷன், அது ஒய் ஈக்குவல் டு என்னது எஃப் ஆஃப் எக்ஸ் அதுன்றது ஒரு ஃபங்க்ஷனு. அந்த ஃபங்க்ஷன் வந்து என்ன சொல்றாங்கன்னா எஃப் இஸ் கண்டினியூஸ் ஆன் க்ளோஸ்டு இன்டர்வல் ஏ கமா பி. அப்ப அந்த எக்ஸ் எடுக்கிறப்ப எஃப் ஆஃப் ஏயும் உனக்கு கிடைக்கும், எஃப் ஆஃப் பியும் உனக்கு கிடைக்கும். அதாவது ஏ கமா பி, அந்த ஏலையும் உனக்கு வேல்யூ அரேஸ் ஆயிருக்கும், பி அரேஸ் ஆயிருக்கும், ஏ பி சேர்ந்தது. எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் டிஃபரன்சியபிள் ஆன் ஏ கமா பி, ஓப்பன் இன்டர்வல் ஏ கமா பி. அப்ப ஓப்பன் இன்டர்வல்னா ஏயை விட்டு ஏக்கு அடுத்த பாயிண்ட் இருந்து ஆரம்பிக்குது, அப்ப பிக்கு முன்னாடி பாயிண்டோட க்ளோஸ் ஆயிருது. அதான் என்னது ஓப்பன் இன்டர்வல் ஏ கமா பி. இப்ப ஒரு நம்பரை வந்து டிஃபரன்ஷியேட் பண்றோம், டிஃபரன்ஷியேட் பண்ணா அதோட கண்டிப்பா சின்ன நம்பரா தான் வரப்போகுது. அப்ப இது வந்து இது வந்து கண்டினியூஸ் ஃபங்க்ஷன் சொல்லிட்டோம். டிஃபரன்ஷியேட் பண்றப்ப இந்த இன்டர்வலோட சின்னதா தான் நமக்கு கிடைக்கும். சரியா? தேர்ட் பாயிண்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னா எஃப் ஆஃப் ஏ ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி. எப்ப அப்படின்னா